ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோமாம்ஸ் கிச்சன் வழங்கும் கம கம சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஹெல்த் ட்ரிங்க் தான். இந்த கொரோனா காலகட்டத்துலேயும் சரி, இந்த பனி காலத்துலேயும் சரி, நம்ம எல்லாத்துக்குமே சளி, இருமல், காய்ச்சல், உடல் வலி அப்படின்னு ஏகப்பட்ட வியாதிகள் ஒன்றை தொடர்ந்து ஒன்று வந்துட்டே தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம போக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சுக்கணும். அது அதிகரிக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப உதவும். அப்படி என்ன அது ட்ரிங்க்னா ஜிஞ்சர் டீ தான். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க சமையல் பொருட்களை பயன்படுத்தி இந்த ட்ரிங்கை செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அதோட தோலெல்லாம் நல்லா சீவிக்கலாம். இதில் வந்து ஆன்டிபயோட்டிக், ஆன்டிவைரல் பண்பு இருக்குது. இதில் விட்டமின் ஏ, சிஇ, பி காம்ப்ளெக்ஸ், மெக்னீஷியம், பாஸ்பரஸ், சிலிகான், சோடியம், பீட்டா கரோட்டின், கால்சியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை இடித்து எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி அவ்வளவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, ஒரு பாதி அளவு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 400 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி. நம்ம எடுத்ததில் பாதி அளவுக்கு இஞ்சி எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம். இது வந்து சளியை வெளியேற்ற தன்மை இதுக்கு இருக்குது. வாந்தியை தடுக்கும். சளி டைமில் நம்மளுக்கு எதுவுமே சாப்பிட தோணாது, அதை வந்து சரிப்படுத்தும் இது. இதோட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காயிலையும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நெஞ்சு சளி கட்டிட்டு மூச்சு விட கஷ்டப்படுறவங்க இந்த ஏலக்காவை அடிக்கடி சாப்பிடும்போது சுவாச கோளாறு எல்லாமே சரியாகும். கிராம்பு வந்து ஒரு பூவோட மொட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கொரோனா டைமில் கிராம்பு தண்ணி குடித்தா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாச கோளாறுகளை சரி செய்யுது. அதுக்கப்புறமா ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படிங்கிறது பழமொழி. இருமல், நெஞ்சுச்சளி, ஜலதோஷம், நுரையீரல் பிரச்சனைக்கு தீர்வு காணுற ஒரே பொருள் மிளகு. கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி ஏஜிங், குர்குமின் ஆகிய கண்டென்ட் இருக்குது. பல பிரச்சனைகளுக்கு மஞ்சள் தீர்வளிக்குது அப்படின்னு பல ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதுவும் சளிக்கு மிகச்சிறந்த நிவாரணி. இப்போது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு குறைவான தீயில வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் தேன் சேர்த்துக்க போகிறேன். தேன் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தேன் சேர்த்துக்கலாம். பெரியவங்களுக்கு அப்படின்னா தேன் சேர்க்காமையே கொடுக்கலாம். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் இது கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. ஏன்னா நம்ம தேன் சேர்த்துருக்கிறதுனால காரம் எதுவுமே அவ்வளோவா இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஹெல்தி ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.